இதை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி அதில் ஆல்னு ஒரு பட்டன் வரும், அதை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் அவங்க அப்லோட் பண்ணுற எல்லா நல்ல குறிப்புகள், நல்ல விஷயங்களும் உங்களுக்கு வந்து இமிடியேட்டாக சேரும். IBC மங்கை நேயர்களுக்கு வணக்கம். பெண்ணல நிகழ்ச்சியில் இன்னைக்கு நம்ம எல்லாருமே இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் கண்டிஷனர் அப்படின்றது ஹேர் வாஷ்க்கு யூஸ் பண்ணுறோம். அண்ட் கண்டிஷனர் யூஸ் பண்ணுறதால நமக்கு என்ன யூஸ் இருக்குது, கண்டிஷனரை எப்படி ஹேருக்கு கரெக்டாக அப்ளை பண்ணோம் அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக ஹேர் வாஷ் பண்ணும்போது நம்ம ரெண்டு மெத்தட்ஸை வந்து ஃபாலோ பண்ணுறோம். அதுவும் யூஸ்வலாக கேர்ள்ஸை சொல்கிறேன். ஸோ ஹேர் வாஷ் அப்படின்னும் போது ஃபஸ்ட்டு ஷாம்பு வந்து அப்ளை பண்ணுவோம். இப்படி ஷாம்பு நம்ம எதுக்கு அப்ளை பண்ணுறோம், டைரெக்டாகவே கண்டிஷனரே அப்ளை பண்ணலாம் அப்படின்னு நிறைய பேருக்கு இருக்கும். ஷாம்பு எதுக்கு யூஸ் பண்ணுறோம்னா நம்ம தலையில் இருக்க அழுக்கு, வேர்வை, டெட் செல்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணுறதுக்கு ஷாம்பு யூஸ் பண்ணுறோம். இப்படி ஷாம்புவை யூஸ் பண்ணுறதால என்ன ஆகும்னா நம்ம ஹேர் ரொம்ப டேமேஜாக ட்ரை ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுவே நீங்கள் கண்டிஷனர் யூஸ் பண்ணும்போது உங்கள் ஹேர் வந்து சாஃப்ட் ஆகிடும். அதுவும் இல்லாமல் கண்டிஷனர் யூஸ் பண்ணும்போது ரொம்பவே சில்கியாக தெரியும், ஜென்டிலாக இருக்கும், ரொம்ப பரட்டியாலாம் இருக்காது. அண்ட் கண்டிஷனர் யூஸ் பண்ணுறதால நமக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. பார்க்குறதுக்கு ரொம்ப ஜென்டிலாக சில்கியாக சூப்பராகவே இருக்கும். ஸோ கண்டிஷனர் யூஸ் பண்ணுறது அப்படின்னும் போது நம்ம ஏதாவது ஒரு கண்டிஷனர் வாங்கி யூஸ் பண்ணிடக்கூடாது. கரெக்டாக டாக்டர் கிட்ட கன்சல்ட் பண்ணி எப்பயுமே நம்ம ஹேருக்கும் ஸ்கின்னுக்கும் என்ன ப்ராடக்ட்ஸாக இருந்தாலும் டாக்டர் கிட்ட கன்சல்ட் பண்ணி என்னோட ஸ்கின் டைப் என்ன, என்னோட ஹேர் டைப் என்ன, நான் எந்த மாதிரியான ப்ராடக்ட்ஸ் யூஸ் பண்ணணும் அண்ட் எந்த மாதிரியான பிஹெச் எல்லாம் வந்துட்டு நான் பார்க்கணும் அப்படின்றத கன்சல்ட் பண்ணிட்டு தான் நம்ம யூஸ் பண்ணணும். ஸோ ஃபர்ஸ்ட்டு கண்டிஷனர் எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். கண்டிஷனர் அப்படின்னும் போது ரொம்ப அதிகமாகலாம் எடுத்துக்க கூடாது. நம்ம ஹேருக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோதான் எடுத்துக்கணும். கண்டிஷனரை ஸ்கேல்புக்கு அப்ளை பண்ணவே கூடாது. கண்டிஷனரை ஹேர் இங்கேருந்து இங்கே வரைக்கும் தான் அப்ளை பண்ணணும். அண்ட் சப்போஸ் உங்களுக்கு இந்த இடத்துல எல்லாம் ரொம்ப ஃப்ரிஸியாக இருக்குது, முன்னாடி எல்லாம் ரொம்ப ஃப்ரிஸியாக இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல நீங்கள் கண்டிஷனர் அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 1 மினிட் வந்துட்டு நீங்கள் வெயிட் பண்ணணும். வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் வாஷ் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி தான் கண்டிஷனரை நம்ம அப்ளை பண்ணணும். ஸோ இப்படி கண்டிஷனரை கொஞ்சம் நேரம் விடுறதால என்ன ஆகும்னா நம்மளோட ஹேர் க்ரோத்தை வந்து ப்ரொமோட் பண்ணும். அண்ட் நம்ம ஹேர் ரொம்ப ட்ரையாக இருந்துச்சுன்னா அதை சாஃப்ட் ஆக்கிறதுக்கு அந்த டைம் வந்து எடுத்துக்கிட்டு ரொம்ப சாஃப்ட் ஆக்கும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது 2 in 1. அது என்னன்னா ஷாம்புவும் இருக்கும் அண்ட் கண்டிஷனரும் மிக்ஸ் ஆகிருக்கும். ஸோ நிறைய பேருக்கு இது ரொம்பவே பிடிக்கும். எதனாலன்னா டைமும் சேவ் ஆகும், மணியும் சேவ் ஆகும். ஸோ இந்த மாதிரி கண்டிஷனரை நம்ம எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னா ஹேரை வந்துட்டு நல்லா வெட் பண்ணிவிட்டு ஹேரோட ரூட்ஸ்லேருந்து பிடிச்சி ஹேரோட எண்ட் வரைக்கும் ஃபுல்லாகவே டைரெக்டாக அப்ளை பண்ணிக்கணும். அண்ட் எப்பயுமே கண்டிஷனராக இருக்கட்டும், ஷாம்புவாக இருக்கட்டும், அப்ளை பண்ணும்போது ஒரு ஹேரால் கோம் பண்ணுற மாதிரி தான் நம்ம அப்ளை பண்ணணும். டைரெக்டாக வந்துட்டு நம்ம அப்ளை பண்ணக்கூடாது. ஸோ இந்த மாதிரி கண்டிஷனரை நம்ம ஹேரோட ரூட்லேருந்து எண்ட் வரைக்கும் நம்ம அப்ளை பண்ணிவிட்டு வாஷ் பண்ணும்போது ஹேர் ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக சாஃப்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம ரொம்ப க்ளீனாக வந்துட்டு ஃபீல் பண்ணுவோம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது டீப் கிளீனிங் கண்டிஷனிங். இந்த மாதிரியான கண்டிஷனரை யார் யூஸ் பண்ணும் அப்படின்னா ரெகுலராக ஹேருக்கு வந்து ப்ளீச் பண்ணுறவங்க அண்ட் கலர் பண்ணுறவங்க அண்ட் ரொம்ப ஹாட்டான டூல்ஸ் லைக் ஹேர் ஸ்ட்ரைட்னர் அண்ட் கர்லர் எல்லாம் யூஸ் பண்ணிட்டு ஹேர் ஸ்டைல் பண்ணுறவங்க, இவங்க தான் டீப் கிளீனிங் கண்டிஷனர் வந்துட்டு யூஸ் பண்ணும். ஸோ இந்த கண்டிஷனரை வாரத்துக்கு ஒன்ஸ் வந்துட்டு யூஸ் பண்ணும். யூஸ் பண்ணிவிட்டு நம்ம பொதுவாக கண்டிஷனர் யூஸ் பண்ணும்போது ஜஸ்ட் ஒரு 1 to 2 மினிட்ஸ் வச்சுட்டு நம்ம வாஷ் பண்ணிவிடுவோம். ஆனால் டீப் கிளீனிங் கண்டிஷன் யூஸ் பண்ணும்போது நம்ம எப்படி இருந்தாலும் ஒரு 10 to 20 மினிட்ஸ் அதை ஹேரில் அப்ளை பண்ணிட்டு இருக்கணும். ஆனால் கலர் பண்ணவங்க இந்த டீப் கிளீனிங் பண்ணும்போது ஒரு 10 to 20 மினிட்ஸ் வெயிட் பண்ணாதான் அவங்களோட கலர் போகாமல் நேச்சுரல் கலராகவே இருக்கும். ஸோ அதனால டீப் கிளீன் கண்டிஷன் யூஸ் பண்ணுவாங்க. நார்மலாக எதுவுமே நான் பண்ணுறது இல்லை, ஜஸ்ட் நான் கோம் பண்ணிவிட்டு இது பண்ணுறேன்னும் போது நம்ம நார்மல் கண்டிஷனரே யூஸ் பண்ணலாம். ஸோ ஃபைனலாக கண்டிஷனரை நம்ம எப்படியெல்லாம் யூஸ் பண்ணோம் அண்ட் எந்த மாதிரியான கண்டிஷனர் இருக்குது அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோம். ஸோ கண்டிஷனர் ஹேருக்கு யூஸ் பண்ணுறது ரொம்பவே நல்லது. ஏன்னா இப்போ எல்லாருமே ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி செட் ஆகிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ யார் வேணாலும் கண்டிஷனர் யூஸ் பண்ணலாம். பட் நம்ம எவ்வளோ யூஸ் பண்ணுறோம் அப்படின்றதுல இருக்குது அண்ட் எவ்வளோ ஜென்டிலாக நம்மளோட ஹேரை நம்ம பார்த்துக்குறோம் அப்படின்றது இருக்குது. சப்போஸ் நீங்கள் ஹேர் கலர் பண்ணுறீங்க, ஹேர் வந்து அயனிங், ஸ்ட்ரைட்னிங் இந்த மாதிரியான விஷயங்கள் நீங்கள் பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் கண்டிஷனர் யூஸ் பண்ணீங்கன்னா தான் அது நெக்ஸ்ட் வந்துட்டு உங்களுக்கு ஃபாலோ அப் ஆகிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இன்னைக்கு நம்ம ஷோவில் கண்டிஷனர் பற்றியான யூசஸ் அண்ட் அது எப்படி யூஸ் பண்ணும் அப்படின்றத பார்த்தோம். இதே மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் உங்களுக்கு நான் சொல்கிறேன். அண்டில் தென் இட்ஸ் பை ஃப்ரம் தாரா. நார்மல் டெலிவரிக்காக நிறைய எக்ஸசைஸ், ஐ மீன் டெய்லி வாக்கிங் கன்ஃபார்ம். அண்ட் வந்து வீடு வந்து எங்கள் வீட்டில் வேக்யூம் இருக்குது. பட் பாப்பா வந்து பம்மில் எப்படி